அனைவருக்கும் வணக்கம். இது முத்துசெல்வம் வானிலை அறிக்கை. இன்றைய இரவு வானிலை சுருக்கம். தேதி அக்டோபர் மாதம் 7/10/2021. இரவு வானிலை அறிக்கையாக சரியாக இரவு 6 மணிக்கு ஆடியோவாக பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். தற்போது தமிழகத்தில் வெப்பச்சலன இடிமலை என்பது பல்வேறு இடங்களில் பதிவாகி கொண்டிருக்கிறது. குறிப்பாக மதுரை, திருச்சிராப்பள்ளி, புதுக்கோட்டை, சிவகங்கை, திருப்பூர், தேனி, திருநெல்வேலி இந்த மாவட்டங்களில் பெரும்பாலும் ஆங்காங்கே ஒதுக்கி மழை என்பது பதிவாகி கொண்டிருக்கிறது. இன்று இரவு தேனி, திண்டுக்கல், திருப்பூர், திருநெல்வேலி, சிவகங்கை, மதுரை, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், அரியலூர் இந்த மாவட்டங்கள் ஆங்காங்கே ஓரிரு இடங்களில் கனமழையும், சேலம், ஈரோடு, கிருஷ்ணகிரி, நாமக்கல், கரூர், திருப்பத்தூர், வேலூர், திருவண்ணாமலை, ராணிப்பேட்டை, சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு இந்த மாவட்டங்களில், காஞ்சிபுரம் உட்பட இந்த மாவட்டங்களில் இன்று இரவு ஓரிரு இடங்களில் இடியுடன் கூடிய மிதமான முதல் சற்று கனமழை வரைக்கும் பெய்ய வாய்ப்புள்ளது. நாளை முதல் தமிழகத்தில் அநேக இடங்களிலும் வெப்பச்சலனம் காரணமாக நாளை பரவலாக, அதாவது நேற்றைய காட்டிலும் நாளை கூடுதலாக மழை பெய்ய இருக்கிறது. நாளை தமிழகம் எங்கும் மழை பெய்ய இருக்கிறது. அதை பற்றியான வானிலை அறிக்கை நாளை காலை வெளியிடப்படும். தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் முத்துசெல்வம் வானிலை அறிக்கை. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.